சும்மா நாளையில பசிக்குதுடா சாப்பிட வாங்கி தரா ஒரு சாப்பாடு வாங்கி தர மாட்டான். எப்ப டயட்ல இருக்கணும் அப்பையில இருந்து ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் உண்மை அவ்வளவு சாப்பாடு தின்னுட்டு இருக்கானோ. என்னதான் அவளோட சேர்ந்து சாப்பிடாம இருக்கிற ஒரு கவலையா இருந்தாலும் கிழமை தராசுதார பரிசுக்காக வேண்டி மட்டும்தான் ஒழுக்கமா இருந்துட்டு இருக்கு. பார்த்த சந்தோஷத்தோட காலை கடமையான நடைப்பயணத்தை நல்லபடியா ஆரம்பிச்சுட்டேன். வளமே போல இல்லாம இந்த முறை 5000 ஸ்டெப் என்ன இன்றைக்கு தனியா இல்லாம நண்பர்களோட நடந்துட்டு இருந்தேன். அவ்வளவுதான். வளமே போல இல்லாம ஓட்ஸ் மில்க் என்ற புது கண்டுபிடிப்பு. அப்படி என்னன்னு கேட்டீங்கன்னா நார்ச்சத்தான பயரை காலையில தனியா தானே சாப்பிடுற. பட் இந்த முறை அரவாசி பயரை இதுக்குள்ள இறக்கி விட்டேன் சாப்பிடுறதுக்கு அந்தமா இருந்துச்சு. அது முடிய அடுப்பங்கரைக்கு வந்து பார்த்தா தந்தையார் தனியிறச்சி கொஞ்சம் தாராளமா வாங்கிட்டு வந்திருக்காரு. சரி தனது குடும்பத்துக்கு வாங்கிட்டு வந்ததுல நானும் குடும்பத்துல ஒருத்தன் தானே சொல்லி தனியா கொஞ்சத்தை வெட்டி எடுத்துட்டு பகல் சாப்பாட்டுக்கான பணிவிடையெல்லாம் முடிச்சு கொடுத்துட்டு நாச்சத்தையும் புரட்சத்தையும் நல்லபடியா எடுத்துட்டு குட்டி தூக்கத்தொண்டு போட்டுட்டு பகல் சாப்பாடு வந்துச்சு. பக்கவாதையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு பைச்சூடத்துக்கு போகணும் எடுத்தா மழையா போயிட்டு மழையா இருந்தாலும் மண் சரிவா இருந்தாலும் நம்ம ஒழுக்கமா இருக்கணும்னு சொல்லி பைச்சூடத்துக்கு ஒரு விசிட் ஒன்றை போட்டுட்டு விளையாட வேண்டியலாம் விளையாடி முடிச்சுட்டு நாளுக்கு நாள் சட்டையெல்லாம் சட்டப்படியா பொருத்தமாவது அந்த சந்தோஷத்தோட இரவு சாப்பாடு இயல்பான அளவுக்கு முடிச்சு போட்டு கொழுப்புச்சத்து குறைவா இருக்கிற காரணம் இதை வச்சு அதை சமப்படுத்தி போடு. ரூமுக்கு போய் பார்த்தா தான் சமையல்லாம் தாறுமாறா நடத்திட்டு இருக்காங்க. ஆனா இந்த வைக்கிறவர் சமைக்கல, அதுக்கு முன்னுக்கு ஒருத்தர் வருவார், அவர் தான் சமைச்ச. இதுக்கு அவருக்கு சம்பந்தம் இல்லை, செஞ்சது அவரு வச்சது இவரு. மக்கள் நல்லபடியா சாப்பிட்டுட்டீங்க. ரூமுக்கு செஞ்ச செமண்டிங்கரையும் கடையில வாங்கின நான் ரொட்டி அந்த மாதிரி சாப்பாடு என்ன நமக்கு தான் வாக்கல. என்ன மனஸ்தாவன்னா நான் சாப்பிடாம முட்டத்துக்கு அப்புறம் சாப்பாடு செய்யறாங்க பாருங்க, அது மட்டும்தான். ஒவ்வொரு நாள் இருந்துட்டு இருக்கானோ